குட்டீஸ், இப்போ நாங்கள் 1955 ஃபோர்டு தண்டர்பர்ட் டைகாஸ்ட் காரை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். பாருங்கள். கார் வந்து மெட்டல்லையும் பிளாஸ்டிக்லையும் செஞ்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓட்டி பார்த்தோம். இது நல்ல தால். இன்னொரு சேர்ந்து ஓட்டி பாருங்க. அந்த ஓட்டி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருக்குது. இது மாதிரி பாருங்க. Titu bote, titu bote, titu bote, titu bote, titu bote, titu bote, titu